Hope for Lanka. லங்காவின் நம்பிக்கை. லங்காவ கென பலாபொருத்து. Once bombers flew over my head. Today peacocks are flying above my head. அன்று பொம்மர் தலைக்கு மேலாக பறந்தது. இன்று மயில்கள் தலைமேலாக பறக்கின்றன. வரக் போம்பே மகே ஹிசட்ட இஹிலின் பியாசர கலா. அத மகே ஒழுவட்ட உடின் மொனரு பியம்பெனவா. Once I woke up with sounds of bomb. Today I wake up with Buddhist chanting. அன்று குண்டு சத்தத்துடன் எழும்பினேன். இன்று பௌத்த மந்திரத்துடன் எழும்புகிறேன். வரக் மம போம்ப ஹடின் அவதி ருயமி. அத மம நகிட்டின்னே பௌத்த சஜ்ஜாயன சமகை. Once I cried for food and safety. Today I eat and stay at Buddhist monastery. அன்று உணவுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் அழுதேன். இன்று பௌத்த மடத்தில் உணவு அருந்தி தங்குகிறேன். வரக் மம ஆஹார சக ஆராக்ஷாவ இல்ல கெகசுவமி. அத மம பௌத்த ஆரமேக்க நவத்தென்கனவா. Once I hated Buddhist monks and Buddha. Today I listen to Buddha's teaching from a monk. அன்று பௌத்தத்தையும் புத்தரையும் வெறுத்தேன். இன்று பௌத்த துறவி போதிக்கும் புத்தர் போதனையை கேட்கிறேன். வரக் மம பௌத்த பிக்ஷுக்த சக புதுன்ட வைர கலமி. அத மம பிக்ஷுவாகேன் புது பென அசனவா. Once I hid my Tamil identity because of torture. Today I travel to Sinhala village with Tamil identity பொட்டு. அன்று எனது தமிழ் அடையாளத்தை பயந்து மறைத்தேன். இன்று பொட்டுடன் சிங்கள விகாரையில் நான். வரக் வடஹன்சா පැමිණි වීම නිසා මම දෙමළ අනන්‍යාතවය සංගවා ගතමි. අද මම පොට්ටු එක සිංහල ගමට යනවා. Once I was angry at Sinhala language and Sinhalese. Today I speak Sinhala language and connected with Sinhalese. அன்று எனக்கு சிங்களம் மீதும் சிங்களவர் மீதும் கோபம். இன்று சிங்களவருடன் நட்புடன் சிங்களத்தில் பேசுகிறேன். வரக் மம சிங்கள பாஷாவ சக சிங்களயன் கன தரஹக் என் සිටියමි. අද මම කතා කරන්නේ සිංහලෙන් සහ සිංහලයක් සමග සම්බන්ධයි. Once I was sad to be born as a Tamil in Sri Lanka. Today I am proud to be a Tamil in Sri Lanka. அன்று எனக்கு ஸ்ரீலங்காவில் தமிழனாக பிறந்தது வருத்தம். இன்று தமிழ் ஸ்ரீலங்கன் என்ற பெருமை எனக்கு. ලංකාව දෙමළ ජාතියක් විදියට උපන්දීම සැන මට එකක් පාර තුක හිදුණා. අද මම ශ්‍රී ලංකාව දෙමළ ජාතිකයරු ලෙස ආඩම්බරයක් ජීවන් වෙමි. Once I hated Sri Lankan military. Today I call them my brother from another mother. அன்று ஸ்ரீலங்கா இராணுவத்தை வெறுத்தேன். இன்று அவர்களை சகோதரர் என அழைக்கிறேன். வரக் மம ශ්‍රීලංකාව හමුදාවට වෛර කැලමි. අද මම එයාලට කියන්නේ ඇනක් අම්මාගෙන් අයියා කියලා.